சூப்பர் டாக்டர். அதே மாதிரி வந்துட்டு பிரைமரியா நீங்க என்ன மாதிரியான டாய்ஸ் வந்துட்டு கலெக்ட் பண்ணுவீங்க? லைக் வேர் டிட் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க? என்ன மாதிரியான டாய்ஸ் கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்வம்? எனக்கு எப்போவுமே ப்ரோ ரெக்ஸ், எனக்கு எப்போவுமே அனிமல்ஸ்னால் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். எப்போவுமே என்னோட ஃபர்ஸ்ட் பிரைமரி சாய்ஸ் அனிமல்ஸ் இன் மினியேச்சர் ஃபார்ம், எஸ்பெஷலி பிளாஸ்டிக் பிவிசி அனிமல் மினியேச்சர்ஸ், கலெக்டபிள்ஸ். ஏன் அனிமல்ஸ் மேலே உங்களுக்கு ஒரு இவ்வளோ ஒரு? பிகாஸ் ஐ லவ் நேச்சர் அண்ட் வைல்ட் லைஃப். நேச்சர் அண்ட் வைல்ட் லைஃப் வந்து எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. இயற்கையும் அனிமல்ஸ் ஃபோனா அண்ட் ஃப்ளோரா இருந்தால் தான் இந்த உலகம் எக்ஸிஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் மனுஷன். அது இல்லைன்னா ஒரு இக்கோலாஜிக்கல் இம்பேலன்ஸ் வந்துடும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஓகே. ஸோ அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் கேட்ட கேள்விக்காக சொல்கிறேன், என்னோட கலெக்ஷன்ஸ் வந்து ஐ வாண்டட் டு பி ஒரு எபிட்டோம் ஆஃப் ப்ரிசர்விங் வைல்ட் லைஃப் அண்ட் நேச்சர். இப்போ யங்கர் ஜென்ரேஷன் பசங்களாம் தேர் வெல் இன்ஃபார்ம். நான் சொன்னேன் கொஞ்சம் நேரம் முன்னாடி, இப்போ சின்ன பசங்களாம் என்ன தான் எலக்ட்ரானிக் கேட்கட்ஸோடு அவங்க இருந்தாலும் நம்மளை விட அவங்க வெல் இன்ஃபார்ம்டாக இருக்காங்க. பசங்களாம் இப்போ நிறைய டைனோசர்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி டைகாஸ்ட் இப்போ கலெக்டர்ஸ் இருக்காங்க, கிட்ஸ் எல்லாம். அதே மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேயும் குழந்தைங்களாம் எவ்வளோ கலெக்ட் பண்ணுறாங்க. ஹார்சஸ் கலெக்ட் பண்ணுறது தனியாக எக்ஸ்க்ளூசிவாக கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி இந்த ப்ரீஹிஸ்டாரிக் அனிமல்ஸ் கலெக்ட் பண்ணுற பசங்க, irrespective ஆஃப் ஏஜ்,